தோத்து போன அப்பனுக்கு தான் தெரியும் தான் உள்ள அவன மாதிரியே தோத்துருவானோன்னு பயத்திலேயே வாழ்ற வழி என்ன. எனக்கு சொல்லித்தர யாரும் இல்ல, உனக்கு சொல்ல நான் இருக்கேன். எனக்கு உன் மேல பாசம் இல்லாமல்ல இல்ல, நானும் அம்மாவும் உன்னை லவ் பண்ற மாதிரி இந்த உலகத்திலே உன்னை யாரும் லவ் பண்ண மாட்டேங்கிறா. நான் உன்னை திட்டிட்டு இருந்தேன். எனக்கு உன்னையும் அம்மாவையும் விட்டா வேற யாரா இருக்கா? அவ என்ன நம்பி வந்தா, நான் தோத்துட்டேன். இப்ப அவ ஒன்ன நம்ப. நமக்கு நம்ம புள்ள இருக்கான், நல்லா படிச்சு நம்மளை காப்பாத்துவான். நீயும் தோத்துடாது பிரபு.